சென்னை அப்போலோவில் ஜெயலலிதா. செப்டம்பர் 22ஆம் தேதி இரவில் உடல்நல பிரச்சனை காரணமாக முதல்வர் ஜெயலலிதா சென்னை 1000 விளக்கு கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவரது உடல்நலம் தொடர்பாக அப்போலோ நிர்வாகம் 12 அறிக்கைகளை வெளியிட்டது. அதன் விவரம்: 23/9/2016 முதலமைச்சர் ஜெயலலிதா காய்ச்சல் மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நலம் சீராக இருக்கிறது. 24/9/2016 தொடர்ந்து முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல்நிலை பரிசோதிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அவர் வழக்கமாக சாப்பிடும் உணவை உட்கொள்கிறார். 25/9/2016 காய்ச்சல் குறைந்திருக்கிறது. வழக்கமாக உண்ணும் உணவை உட்கொள்கிறார். 29/9/2016 சமூக வலைத்தளங்களில் வெளிவரும் செய்தியை நம்ப வேண்டாம். முதல்வரை வெளிநாடு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டால் போதும். 3/10/2016 முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் நல்ல பலன் அளித்துள்ளன. 6/10/2016 டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் 3 பேர் அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தந்தனர். மேலும் அப்போலோவில் முதல்வருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்தனர். 7ஆம் தேதி வரை எய்ம்ஸ் மருத்துவர்கள் சென்னையில் தங்கியிருந்து முதல்வரின் உடல்நிலையை கவனித்துக் கொண்டனர். செப்டம்பர் 30ஆம் தேதி சென்னைக்கு வந்து சிகிச்சை அளித்த லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பீலே மீண்டும் சென்னைக்கு வந்து ஜெயலலிதாவின் உடல்நலத்தை சோதித்ததாக அப்போலோ நிர்வாகம் தெரிவித்தது. 10/10/2016 எய்ம்ஸ் நுரையீரல் சிகிச்சை நிபுணர் கிலானி அப்போலோ நிபுணர் குழுவுடன் ஆலோசனை நடத்தினார். 21/10/2016 மூத்த இதய சிகிச்சை நிபுணர்கள், தொற்றுநோய் நிபுணர்கள் மற்றும் நீரிழிவு நிபுணர்கள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளித்தனர். அப்போது முதலமைச்சர் ஜெயலலிதா உரையாடியதாக தெரிவித்தனர். 4/12/16 திடீரென முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. தீவிர மருத்துவ கண்காணிப்பில் அவர் உள்ளார். 5/12/2016 இரவு 11:30 மணிக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் அடைந்தார் என்று அப்போலோவின் மருத்துவ குறிப்பு